டேய் 2 தற்கொலைங்க என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஓனர் இல்லாதப்போ பக்கத்து வீட்டு சொட்ட மாமா வீட்டுல போயிட்டு பாலை திருடி குஷ்னு வந்துருக்கீங்க. அவன் என்னை அசிங்கமா கேக்குறான்டா. அது கூட பரவாயில்ல, நீ நக்கி சாப்பிடுறியா இல்ல நாண்டுகிட்டு சாப்பிடுறியான்னு கேக்குறான்டா. ஒரே அசிங்கமா போச்சுடா. இனி எப்படா நான் அவங்க வீட்டு ரோசி மூஞ்சில முடிப்பேன்? நான் வேணான்னு சொன்ன கேட்டேன். நீ இப்ப பாரு அவன் என்னை வந்து திட்டுறான். டே கரீஷு, நீல அந்த வேலையை பார்த்து விட்டியா? ஐயோ, எனக்கு வர்ற கோவத்துக்கு ரோசி முன்னாடி நக்கி சாப்பிடுறியா நாண்டுகிட்டு சாப்பிடுறியான்னு கேட்டானே அந்த அங்கிள்.